ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे हरे कृष्ण कृष्णा हरे कृष्ण कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे राम हरे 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 जय जय राम श्री चैतन्य हरे राम कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 जय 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 मल्लिका माताजी நீங்க ஷேர் பண்ணுங்க ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद नित्यानंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत द्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंदा वृंदा ஹரே கிருஷ்ணா யாருக்கெல்லாம் ராகானுகை பிரேமை போகணும்னு ஆசை ஆ? माताजी இருக்கு மாட்டாது உங்களுக்கெல்லாம் இருக்கு. எல்லாருக்கும் இருக்கா சாதாரண சரி பக்தியில இருந்து ராகானுகா பக்திக்கு போகணுமா மாதாஜி? போலாமா சரி போறதுக்கு நான் ஒரு 2 to 3 minutes டெய்லி சொல்றேன் எப்படி பண்ணலாம் ஷார்ட்கட் ஓகே அதுக்கு முன்னாடி வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகம் என்ன மாதாஜி பிடிஎஸ் பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஸ்லோகா என்ன டெஃபினிஷன் என்ன ஸ்லோகா என்ன अनुकूलस्य கரெக்ட் சொல்லுங்க अनुकूलस्य अनुकूलस्य प्रतिकूलस्य सङ्कल्पं வெரி நைஸ் வேர்ட் அது ஒண்டி ஞாபகம் வச்சிருக்கீங்க அனுகூல நெக்ஸ்ட் பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம். கரெக்ட் அனுகூல சங்கல்பம் வரி அது வந்து ஒரு வேர்டு ஒரு லைன் ஃபுல்லா அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தம நீங்க சொன்னதுலயே ஸ்டார்ட் பண்ணல அனுகூலம்னா எல்லாருக்குமே தெரியும் ஃபேவரபிள் அதை நான் டச் பண்ணல ஓகே சீலனம்னா என்ன சீலனம் பிடித்தது மட்டுமா மாதாஜி? கிருஷ்ணருக்கு பிடித்தது மட்டும். அது அனுகூலம் அந்த வேர்ட் முடிஞ்சாச்சு அத பத்தி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணல ஐஸ்வர்யங்களா சீலனம் என்ன மாதாஜி சீலம்னா ஒழுக்கம் தானே மாதாஜி? ஐஸ்வர்யங்களா மாதாஜி இல்ல இல்ல ஐஸ்வர்யங்களா மாதாஜி இல்ல இல்ல ஷீலனம்னா நோ ஷீலனம் அப்படின்றதுல 2 டிவிஷன்ஸ் இருக்கு ஓகே மைண்ட வச்சு நம்ம என்னெல்லாம் பண்றோம் பாடி மைண்ட் சோல் இந்த 3 நம்ம சொல்றோம் இல்ல BMW வச்சு என்ன பண்ண முடியும் மைண்ட வச்சு ஜெபம் பண்ணுவோம். கரெக்ட் வெரி நைஸ் கரெக்ட் வெரி நைஸ் மைண்ட் வச்சது பாடிய வச்சு பகவானுக்கு அலங்காரம் அந்த இதெல்லாம் பண்ணுவோம். வெரி நைஸ் எக்ஸலென்ட் இன்னொன்னு என்ன மாதாஜி? சொல்லு வாக்கு வச்சு பகவானை Word. புகழ்வோம் பாடுவோம். வெரி நைஸ் ரைட் சோ நீங்க சொன்னது எல்லாம் வந்து பர்ஃபெக்ட் பிரவிருத்தி பிரவிருத்தினா உங்களுக்கு தெரியும் டு டூ பண்ண வேண்டியது இதெல்லாம் பிரவிருத்தி சீலனம்க்கு வந்து 2 கேட்டகரி நேம்ஸ் டைப்ஸ் எப்படி வேணா வச்சுக்கோங்க ரெண்டு மீனிங் இருக்கு கரெக்டா சொல்லணும்னா சீலனம் ஒண்ணு பிரவிருத்தி ரைட் பிரவிருத்தி மார்க்கத்துல செய்யறது பிரவிருத்தி மார்க்கம் இல்ல பிரவிருத்தி சோ நீங்க சொன்ன மாதிரி பாடி மைண்ட் சொல்ல என்னெல்லாம் பண்ணணும் நீங்க லிஸ்ட் கொடுத்துட்டீங்க இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சோ பேசிக்கலி இது என்ன பாடி மைண்ட் சொல்ல பண்ற ஆக்ஷன்ஸ் கிளியரா நான் கேட்டகரைஸ் பண்ணலாமா ஆக்ஷன்ஸ் செயல்கள் பாடி மைண்ட் சொல்ல பண்றது கரெக்டா இல்லையா ஏதாவது எஸ் நோ நான் கிளம்புறேன் கரெக்ட் மாதாஜி கரெக்ட் அதான் சொல்லுங்க தேங்க்யூ நோ இப்போ நெக்ஸ்ட் வந்து கிளம்புறேன்னா இங்கெல்லாம் கிளம்ப மாட்டேன் சைத்தன்யாக்கு கிளம்பினேன் ஐயோ சைலண்டா இருந்தா மாதாஜி ஓடி போயிடுவாங்களேன்னு சந்தோஷம்லாம் படாதீங்க அவ்வளவு சந்தோஷம்லாம் நான் கொடுக்கறதால இப்போ நெக்ஸ்ட் வந்து
நம்ம வந்து சேவ அபராத் நாம அபராத் 2 கேட்டகரி இருக்கா இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இருக்கா இல்லையா? இருக்கு மேடம். இருக்கு அத செய்யக்கூடாதுன்னு கூட மனசு நினைக்கணும்ல. செய்யக்கூடாது உடம்பு, செய்யக்கூடாதுன்னு மனசு நினைக்குமா நினைக்கலையா? நினைக்க மாட்டாது. நினைக்கும். இது வந்து ஆக்ஷன்ஸ் இல்ல, இது திங்கிங். புரியுதுங்களா டிஃபரன்ஸ்? நான் கிருஷ்ணரை மானசீகமா பூஜை செய்யறது ஆக்ஷன். ஐயோ நான் இந்த சேவையில இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்றது வந்து நிவிருத்தி. கிளியரா புரியுதா நான் சொன்னது? புரியுது மேடம். ரைட். ஒன்னு ஆக்ஷன்ஸ் டு டூ, ஒன்னு நாட் டு டூ ஆக்ஷன். இது ரெண்டுமே சீலனம்ல கவர் ஆயிருக்கு. ஸோ ஒரு மீனிங் வந்து பிரவிருத்தி, இன்னொரு மீனிங் நிவிருத்தி. ஸோ அத ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஸோ பேசிக்கலி என்னன்னா, ஒரு டெஃபினிஷனா கம்ப்ளீட்டா இருக்கணும். அது என்ன கம்ப்ளீட் அப்படின்னா, பூர்ணம். ஒண்ணு சொன்னா அதுக்கு வந்து ஹோல்ஸே இருக்கக்கூடாது. இந்த இடத்துல எஸ்கேப் ஆயிடலாம், அந்த இடத்துல. இப்போ வந்து ஒரு பாதாம் அல்வா பண்ணணும்னா கிளியரா சொல்லணும். நீங்க 4 பாதாம் எடுங்க, கேஸ் ஆன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க, இந்த ஃபிளேம்ல பண்ணுங்க. ரைட். பிகினிங்ல இருக்கிறவங்களுக்கு அப்படிதான் சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி டெஃபினிஷன் வந்து நம்ம எல்லாம் பிகினர்ஸ், அதனால டெஃபினிஷன் கம்ப்ளீட்டா இருக்கும்ன்றதா அந்த அனுஷீலனம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்றேன், அப்படியே பிக்கப் பண்ணிக்கோங்க. பரம புருஷா, இது ஏன் சொல்றேன்னா இதோட டைரக்டா கனெக்ட் ஆகும். பரம புருஷோத்தமா பரம புருஷோத்தமா ஸ்வயம் பகவான் கிருஷ்ணயா தானி தானி விருந்தாவன தாமா. பரம புருஷோத்தம ஸ்வயம் பகவான் கிருஷ்ணயாகம் தானி தாகம் பிருந்தாவனதாமா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான், அனைத்து ஐஸ்வர்யங்களும் நிறைந்தவர். அவருடைய முழுமையான ஐஸ்வர்யங்கள் பிருந்தாவன தாமத்தில் மட்டுமே வெளிப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் நோட் பண்ணிக்கோங்க. கலாவதி மாதாஜி, அடுத்து நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் 221. போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி என்ன சொல்றாங்க மாதாஜி? 221 போங்க, நோட் பண்ணிக்கோங்க. நோட் பேப்பர் பேனால நோட் பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சிந்தா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சிந்தாமணி மாயா பூமி ரத்னேர பாவனா சிந்தாமணி கானதாசி சரண பூஷணா. சிந்தாமணி மய பூமி ரத்னேர பவன சிந்தாமணி கணதாசி சரண பூஷண. பிருந்தாவன தாமம் தெய்வீக சிந்தாமணி கற்களால் உருவானது. அது எல்லா ரத்தினங்களின் உற்பத்தி ஸ்தானம் ஆகும். மேலும் சிந்தாமணி கற்கள் பிருந்தாவன பணிப்பெண்களின் தாமரை திருவடிகளின் ஆபரணங்களாக உபயோகப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த சாங் ஏதோ ஒண்ணு எங்கேயோ இருக்கு, எங்க கேள்விப்பட்டிருக்கோம்? டச் ஸ்டோன், பிருந்தாவன் தாம். பிரம்ம சமீதை மாதாஜி. வெரி நைஸ். ஹரி போல் பிரம்ம சமிதை. சோ பிருந்தாவன் தாம், அந்த ஸ்லோகம் தெரிஞ்சா சொல்லுங்க. டச் ஸ்டோன், ரைட்? அதுல பண்ணிருக்காங்க. சிந்தாமணி பிரகர. தெரிஞ்சவங்க ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுங்க. கல்பவ்ருக்ஷு, ரைட். கல்பவ்ருக்ஷா ட்ரீஸ். சிந்தாமணி பிரகர சத்மசு கல்பவ்ருக்ஷா லக்ஷாபிதேஷு சுரபிரபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சத சம்பிரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. சிந்தாமணி பிரகர சத்மசு கல்பவ்ருக்ஷா. கல்பவ்ருக்ஷா இருக்கு. லக்ஷாபிதேஷு சுரபி, அதுப்பா. ஓகே. லக்ஷ்மி சஹஸ்ர அப்பனா யாரு சொல்றாங்க? சஹஸ்ர லக்ஷ்மிகள், 1000 லட்சுமிகள். 1000 கணக்கான லட்சுமிகள் யாரு? கோபியர்கள் அவங்க. வெரி நைஸ். சோ பிருந்தாவன்ல ஃபர்ஸ்ட் கோபிகள் இல்லையே, இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. வெரி நைஸ். சோ இவர் வந்து இருக்காங்கல்ல. சோ பேசிக்கலி அவங்களதான். நான் கொஞ்சம் மியூட் பண்ணிடுறேன், ஒரு செகண்ட். நீங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க. சோ சிந்தாமணி தாம பொறுத்த வரைக்கும் நிறைய ஆயிரக்கணக்கான கோபிகள் வந்து இருக்காங்க இல்லையா? பேசிக்கலி விருந்தாவன், வைகுண்டம் எல்லாத்துக்குமே வந்து கோபிகள்ல வந்துதான் லக்ஷ்மி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த கோபிக்கு கணவன் இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்கனாலும் அந்த கோபிகள் அதே லுக்ல இருப்பாங்க. இன்க்ளூட்ஸ் இன் வைகுண்டம் ஆல்சோ. வைகுண்டம்ல எல்லா ஐஸ்வர்யங்கள் இங்க எல்லாமே. சோ அப்பனா இவங்களோட ஐஸ்வர்யங்கள் என்ன? அதுக்கோசம் தான் நான் எடுத்தேன். லக்ஷ்மிகள்னா நாட் தௌசண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான, 1000க்கு மேல, 1000 1000 1000 1000
ரைட். இருக்கிறவங்க யாருன்னா அங்க இருக்கிற வாசிகள் அதே ரூபம் இருப்பாங்க. அதான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சாலூப்ய சாஸ்தி சாமிப்ய சாரூபியம் ஏகத்வம் அபியூதா தினா மானாநக்வின்னந்தி பினாமத் சேவானாம் ஜனாக அப்படின்னா அந்த 4 ரூபங்கள் அதே ரூபமே எடுப்பாங்க. அதுதான் விருந்தாவனோட தாம். விருந்தாவனோட தாம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இந்த விருந்தாவன் தாம்ல வந்து இருக்கிற லக்ஷ்மிகள் வந்து இங்க இருந்தானா இங்க இல்ல, அங்க இருக்கிற லக்ஷ்மிகள் அதே ரூபத்துல இருக்காங்கன்றதுதான் இங்க சொல்லிருக்கு எல்லாமே. சோ அப்பனா இமேஜின் பண்ணிக்கலாம். டச் ஸ்டோன் ஆனா எது வேணாலும் கேட்கலாம், அவங்க நகை வேணா கேட்கறாங்க, அவங்க வேணாம், ரைட்? அப்படின்னா ஆனா அவங்க எதுக்கு பண்ணாங்க? அங்க இருக்கிற விருந்தாவன் தாம் அந்த கோபிகள் வந்து அவங்க டச் ஸ்டோன் நம்ம சிந்தாமணி ஸ்டோன், ரைட்? அதுதான், அதாவது தொட்டா எது வேணா கேட்கணும். அது அங்க இருக்கிற கல்கள் வந்து அந்த பாதத்தை அவங்களோட அங்க வேலை செய்யறவங்களோட பாதத்தை டெக்கரேட் பண்றதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னா அதாவது ஒண்ணுமே அது வேல்யூவே இல்லைன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப நம்ம நகைலாம் தூக்கி போடுவோமா? ஏன்னா அங்க மொத்தமே அவ்வளவுதான். அது என்டையர் சர்வீஸ் வந்து அந்த ஃபுல் பாதங்கள் வந்து அங்க இருக்கிற எல்லாமே வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ரொம்ப கிரேட் ஸ்டோன்ஸ், ரொம்ப ஸ்பெஷல் ஸ்டோன்ஸ், வைரங்கள் வஜ்ரங்கள் எல்லாம் வச்சிருக்கு. அப்படி இருக்கிறது வந்து எதுக்குன்னா அந்த சிந்தாமணி கல்லே வந்து இவங்களோட அப்படி இருக்கிற அந்த சிந்தாமணி கல்லு அதுவே சோர்ஸ், அதுவே வந்து அந்த பாதத்துக்கோசம் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப எந்த லெவலுக்கு சிந்தாமணி கிரேட் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட், कल्पवृक्षा लातारा यहाँ साहाजिकवाना पुष्पपालवीणा केहाना मागे अन्यदाना. கல்பவிருஷலதாரா ஜாஹல் சாஹாஜியவனா புஷ்பபல்லவினா கேகனா மாகே அந்யதன. விருந்தாவனம் கற்பக மரங்களையும் கற்பக கொடிகளையும் கொண்ட இயற்கையான மரமாகும். ஆயினும் இங்கு வசிப்பவர்கள் இந்த கற்பக மரங்களிலிருந்து பூக்களையும் பழங்களையும் தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. பிருந்தாவனா வந்து நம்ம ரைட் ஃபாரஸ்ட், அதுல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சது அதுவும் நம்ம பார்க்கணும். கற்ப விருஷா, சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விருஷான டிசையர் ட்ரீஸ், ஃபுல்ஃபில்லிங் ட்ரீ. அந்த ட்ரீ மாங்காய் ட்ரீ கிட்ட, ஆப்பிள் ட்ரீ கிட்ட போயிட்டு எனக்கு கோயா ட்ரீ வச்சுக்கலாம், எனக்கு பிடிக்காது, நான் வந்து மாம்பழம் வேணும்னு கேட்டேன்னா அப்படி சொல்லையா மாம்பழம் வரும். அந்த மாம்பழம் என்னன்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்குமா. ஸோ அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு. ஸோ பிருந்தாவனா வந்து ஒரு நேச்சுரல் ஃபாரஸ்ட், ரைட்? அதுதான் அங்க நேச்சுரல் ட்ரீஸ் க்ரீப்பர்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து எதுவுமே இருந்தாலும் அவங்களுக்கு எதுவுமே வேணாம். ஆனா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த ஃப்ளவர்ஸ் ஆஃப் ஏன் அதை கேட்கறாங்க அப்படின்றத சொல்ல போறாங்க, ரைட்? அங்க இருக்கிற அந்த டிசையர் ட்ரீல இருக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அனந்த காமதேனு தாஹா பீரே வானே வானா துக்தா மாத்திர தேனா கேனா நாமாகே அந்நிய தனே. आनंद कामधेनो दाहम भैरे बने वने दुखा मात्र देना கேகனாமாகே அந்யதானே. மொழிபெயர்ப்பு. பிருந்தாவனத்தில் அனைத்து ஆசைகளையும் காமதேனங்கள் நிறைவேற்றும் பசுக்கள் உள்ளன. அவற்றின் எண்ணிக்கை வரம்பற்றது. அவை காட்டிலிருந்து காட்டிற்கு மேய்ந்து பால் மட்டுமே தருகின்றன. மக்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கிறவங்க இருக்காங்களே அந்த பசுக்கள் வந்து என்னன்னா அந்த விருந்தாவன் கவுஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா எக்கச்சக்கம் இருக்காங்க, அன்லிமிட்டெட், ரைட்? அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு ஆசைகள் இருக்கு, ரைட்? இவங்க வந்து என்னன்னா பிருந்தாவன்ல இருக்கிற எல்லா பசுக்களும் வந்து அவங்களோட நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட், அதாவது அந்த அந்த ஒரே ஒரு ஸ்லோகா வச்சுக்கனாலே உங்களுக்கு புரியும். சிந்தாமணி பிரகர சத்மசு கல்பவிருஷா லக்ஷாவிதேஷு சுரபி அபிபாலயந்தம். சோ அந்த சுரபி கவுன்றது காமதேனு கவு, ரைட்? அது வந்து என்னன்னா அவங்க எல்லா பால்கள் கொடுக்கறத இங்க சொல்லியிருக்காங்க. சோ பேசிக்கலி அந்த ஒரு ஸ்லோகம் தான் இத்தனை பாட்டுக்களா இருக்கு. சோ அந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எடுத்தீங்கன்னா ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக. சோ கிருஷ்ணா தான் அங்க இருக்காரு, ரைட்? சச்சிதானந்த விக்கிரா. அவர் வந்து பல வடிவங்கத்துல இருந்தாலும் அவர் தான் அந்த ஸ்வரூபம். கிருஷ்ணர் வந்து அங்க பிருந்தாவன்ல தான் பார்க்க முடியும், அதை சொல்லிடுறாரு, ரைட்?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி பிரகர சத்மசு கல்பாபிஷம்னா சிந்தாமணி கல்கள், அந்த கல்கள் தான் மொத்தம் அந்த இடத்துல இருக்கு. அந்த கல்களே வச்சு அந்த மெய்ட் சர்வன்ஸ் டெக்கரேட் ஆறாங்க, ரைட்? சிந்தாமணி பிரகர சத்மசு லக்ஷாபுதேஷு சுரபியனா அந்த சுரபிகள், சுரபிகள் என்ன பால் கொடுக்குது அப்படின்றத சொல்றது. கல்பவிருக்ஷா ட்ரீஸ், டிசைர் ட்ரீஸ், அது கீழே வந்து அவங்க வந்து அங்க என்னதான் வனத்துல இருந்தாலும் அந்த கல்பவிருக்ஷா ட்ரீஸ்ல இருந்து தான் அவங்க விஷயம் பண்றாங்க. அப்பனா இவங்களோட பொட்டன்சி பத்தி பேசுறாங்க, ரைட்? சஹஜ லுகேரா கதா யா திவ்ய கீதா சஹஜ கமன காரே ஏ ஜே நிருத்ய பரதீனதா. சகஜலோகேர காத சகஜ திவ்ய கீதா சகஜ கமன கரே சைஜை நித்ய பிரீதிதா. பிருந்தாவன மக்களின் சகஜமான பேச்சுக்கள் கூட இசைப்பது போன்று ஒலிக்கின்றன. அவர்களின் சகஜமான அசைவுகள் கூட நடனத்தை பிரதிபலிக்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க பாவம் இது வந்து பாத்தீங்கன்னா, இது நிஜமாவே இதை நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னு நான் சொல்றேன், ரெண்டு விஷயங்கள். இப்ப வந்து நிறைய வேதிக் ஹிம்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வேதங்கள் சாஸ்திரங்கள் படிச்சு சொல்றதை விட கிருஷ்ணருக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த பக்தர்களோட குரங்கு வாய்ஸா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு அட்ராக்ஷன். ஓகே, இதுதான் அந்த பாட்டு நம்ம பார்த்திருக்கோம். தத்வா விசர்கா ஜன தாக விப்ளவோ யஸ்மின் பிரதி ஸ்லோகம் அபத்வா தியபி நாமானி அனந்தஸ்ய யதோன் கியான் யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவஹ. ஸோ விசர்கா, ஸோ அந்த மாதிரி எல்லா சாங்ஸுமே விச் இஸ் வெரி குட், ரைட்? பிரதி ஸ்லோகம் அபத்வாதி எப்படி இருந்தாலும் ஸ்ருண்வந்தி காயந்தி, அது வெரி ஸ்வீட்னு. இது வந்து இன்னொரு விஷயம், எந்த கான்டெக்ட்ல நம்ம இந்த ஸ்லோகத்தை விட்டுருங்க, பட் ஜென்ரலா வந்து இந்த ஆர்டினரி பெண்கள், அதாவது கல்லாத பெண்கள், படிக்காத பெண்களோட பாவம் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? வைஷ்யா சூத்ரா அவங்களோட பாவம் இஸ் ஆல்சோ பெட்டர் அண்ட் பிகர் தேன் வேதங்கள் அப்படின்னு ஒரு கான்டெக்ட்ல வரும். எந்த கான்டெக்ட்? யாரை குறிக்கிறாரு கிருஷ்ணர்? கோபிகளை குடிக்கிறாங்க மாதாஜி. எந்த கோபிகளை? கோபிகள் மாதாஜி. ஏதோ ஒரு கான்டெக்ட் நான் சொல்றேன். கிருஷ்ணா புக்ல கூட இது இருக்கு. ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ்ல இது ஸ்பெசிபிக்கா வரும். அவங்க வந்து நீங்களாம் அட்வான்ஸ் டிவோட்டிஸ், மண்டே கொஞ்சம் குறைச்சிக்கணும். நானே எல்லாம் சொல்ல போறது. சோ என்ன எதுலயோ சொல்லியிருக்காரு. எதுல சொல்லியிருக்காரு? இந்த லலிதா அவங்களா மாதாஜி? பேரெல்லாம் நான் கேட்கல, கான்டெக்ட். அந்த கதை ஏதோ ஒரு கதையில இப்ப நான் சொல்றேன். இது என்ன நீங்க நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்க மாதாஜி, எனக்கு சொல்லுங்க எங்க நடந்துச்சு, ஷோ மீ ப்ரூஃப். இந்த ராசலீலை எப்பவா மாதாஜி? அவங்க பாடவே இல்லையே. கோபிகேதமா மாதாஜி? நீ தெரியும், பட் நீங்க நான் கொஸ்டின் சரியா போடலையான்னு. எப்பமோ ஒருத்தங்க வேதங்கள் சொல்றதை விட இவங்க வேதங்களே தெரியாம இவங்க பண்ற வாயில இருக்கிற பாட்டுகள் கிரேட். நீங்க சொன்ன கோபி கரெக்ட், பட் ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிராமணர்கள் சொல்லி வேதம் யக்னம் பண்றச்சே பிராமண மனைவிகள் பண்ணாங்க பாருங்க. அவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்த ஃபுட்ஸ் இதெல்லாம் அதுதான், ரைட்? ஸோ அதுதான் கிரேட்டா நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, அந்த பாவம் ஆஃப் த கோபிஸ் இஸ் ஹையர் தேன். இது நானே பார்த்திருக்கேன். ஏன்னா எனக்கு பாட்டே வராது, ஸ்லோகமே வராது. நீங்க ஸ்லோகம் சுத்தமா வருது, இப்போ வந்து ஸ்லோகம் பாட்டு வராது. ஆனாலும் நீங்க வந்து பாடுங்க மாதாஜி, நான் ஃபாலோ பண்றேன், கத்துக்கிறேன். ஸோ பேசிக்கலி என்ன ஆகுது, டிவோஷனோட கனெக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வாய்ஸ் நல்லா இருக்கா இது இருக்கா எதுவுமே இருக்காது. நம்மளுக்கு அந்த பாவம் தான் பாக்குறோம், ரைட்? நம்மளுக்கு அந்த பாவம் எனக்கு அந்த பாவம் இல்லாதப்பமே உங்களுக்கு அப்படி தோன்றுச்சே. அப்போ கோபிகள் வந்து வேதங்கள் தெரியலனாலும் அந்த பாவம் ரொம்ப ஹைல இருக்கு. அப்போ கிருஷ்ணருக்கு எப்படி தோணும்? ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா, பிகினிங் ஆஃப் டிவோஷன் ஆஃப் கிருஷ்ணாலேயே இப்படி நம்மளுக்கு தோன்றுச்சே, உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா நம்ம எல்லாருக்கும் தோன்றுச்சு. அப்போ வந்து ரொம்ப இன்வால்வ் ஆன அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அதனால கிருஷ்ணருக்கு வந்து எல்லாமே வந்து கிரேட்டா தோன்றுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். நெக்ஸ்ட் வந்துட்டோம் மாதாஜி. सर्वत्र जलयः अमृत सम्माना चिदानंद ज्योति स्वादाय यहाँ मूर्तिमान. हरे कृष्णा. என்ன மாதாஜி? सर्वत्र जाः अमृत समना चिदानंद ज्योति सोतिः सावध्य जाः मूर्तिमान. விருந்தாவன நீரானது அமிர்தம் போன்று உள்ளது. தெய்வீக ஆனந்தத்தினால் நிறைந்த பிரம்ம ஜோதியானது அங்கே அதன் மூர்த்தியின் வடிவில் நேரடியாக காணப்படுகிறது. அந்த விருந்தாவன்ல இருக்கிற தண்ணி கூட வந்து அமிர்தமா இருக்கு, ரைட்? இப்போ பிரம்ம ஜோதின்றது என்னன்னா கிருஷ்ணரோட எனர்ஜி அவர் பாடியில இருந்து ரெண்டு அது கூட அங்க இருக்கிற அது கூட என்னன்னா
அதுக்கும் ஃபார்ம் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிறோட அங்க டெக்னிக்கலி பிரம்மஜோதி இருக்கா இல்லையான்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால அந்த பிரம்மஜோதியுமே வடிவம் எடுத்திருக்கு. அப்பனா எல்லாத்துக்குமே ஃப்ரம் கிருஷ்ணர் ஒண்டி இல்ல. அங்க இருக்கிற பிரம்மஜோதியும் வந்து என்னன்னா வடிவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூர்த்திமான் ஆனா அதுவும் ஒரு ஃபார்ம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி படிக்கட்டும். ஸோ ரொம்ப வெரி கிளியர்லி அந்த விருந்தாவனோட தண்ணி எல்லாமே ஒரு ஐட்டம்ஸ் ஆஃப் விருந்தாவன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இது வைக்கிறதுக்கே மனசு வரல. நெக்ஸ்ட் லக்ஷ்மி ஜினி குணயா வஹா லக்ஷ்மி ரசமாஜா கிருஷ்ண வம்சி காரேயா பிரிய ஷாக்கி காயா லக்ஷ்மி ஜனி குணஜகா லக்ஷ்மி ரசமாச்சா கிருஷ்ண வம்சி கரே சகா பிரிய சகி காயா. அங்குள்ள கோபியர்களும் லக்ஷ்மிகளே. அவர்கள் வைகுண்டத்தில் வீற்றிருக்கும் லக்ஷ்மியினை மிஞ்சுகின்றனர். பிருந்தாவனத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் தமது பிரியமான தோழனான தெய்வீக புல்லாங்குழலை வாசிக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பூலோகத்தில் கோபி தான் சிம்பிள். அங்க இருக்கிற கோபி எல்லாம் ஃபுல்லி ட்ரெஸ்ட். அதான் சொல்றாங்க பாருங்க, நகைகள் உண்டு இல்ல, சிந்தாமணியே அவங்க பாதத்துல போட்டு வச்சிருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு இருக்கும்னு. இப்போ அங்க கிருஷ்ணர் கியூட்டா பிளே பண்ணிட்டு இருக்காரு ஃப்ளூட். அதோட சாம்பிள் தான் என்னோட பின்னாடி டிபி பிக்சர்ல இருக்கு. இப்போ வந்து எதுக்குன்னா, இங்க இருக்கிற பிரம்மஜோதி நம்ம பூமி ஃபார்ம்லயோ இல்ல லைட் ஃபார்ம்லயோ எனர்ஜி ஃபார்ம்லயோ எப்படி வேணா பார்ப்போம். பேசிக்கலி பூமி கூட சொல்ல முடியாது, எனர்ஜி ஃபார்ம். அங்க ஃபார்ம் வடிவம் இருக்கு அப்படின்றோம். அங்க இருக்கிற கோபிகள் வந்து லக்ஷ்மியை பீட் பண்ற லெவலுக்கு அவங்க அழகு இருக்கு. ஓகே. சோ யாராவது கோபி ஆனா ஐயோ மாதாஜி என்னோட டைமண்ட் நெக்லஸ் போட முடியுமான்னு பயப்படவே வேணாம். அங்க வந்து அதை விட காஸ்ட்லி. நம்ம வந்து சிந்தாமணி கல்லே போட்டுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி படிக்கட்டும். श्रिया कांता कांत परम पुरुष कल्प ओके श्रिया कांता कांत परम पुरुष कल्प तरवो ध्रुव भूमि चिंता मणिगनी मयि तोयम अमृतम कदा गानम नाट्यम गमनमपि वंशी प्रिय सखी चिदानंदम ज्योतिर्परमपि तदास्वादमपि च எங்க படிச்சிருக்கோம்? பிரம்ம சம்ஹிதையில பிரம்ம சம்ஹிதை. எஸ் பத்மா மாதாஜி. ஹரே காந்த கிருஷ்ணா. பரம புருஷ கல்பத்தரவோ திருமா பூமி சிந்தாமணி கணமயி தோயம் அமிர்தம் கதா கானம் நாட்டியம் கமனம் அபிவம்சி பிரியசகி சிதானந்தம் ஜோதி பரம் அபிஜத் ஆஸ்வத் அபிச்ச. விருந்தாவனத்தில் உள்ள நங்கைகளான கோபியர்கள் மிக உயர்ந்த லட்சுமிகள் ஆவர். விருந்தாவனத்தில் உள்ள அனுபவிப்பாளர் பரம புருஷரான கிருஷ்ணர். அங்குள்ள மரங்கள் அனைத்தும் விருப்பத்தை நிறைவேற்றும் கற்பக மரங்கள். அங்குள்ள நிலம் தெய்வீக சிந்தாமணி கல்லினால் உருவானது. அங்குள்ள நீர் முற்றிலும் அமிர்தமாக உள்ளது. அங்குள்ள பேச்சுகள் பாடல்களாக உள்ளன. அங்குள்ள நடைகள் நடனங்களாக உள்ளன. மேலும் அங்கே கிருஷ்ணருடன் என்றென்றும் துணையாக இருப்பது அவரது புல்லாங்குழல். தெய்வீக ஆனந்தத்தின் ஒளி அவ்வுலகில் எங்கும் உணரப்படுகிறது. எனவே விருந்தாவன தாமம் மட்டுமே துவைக்கத்தக்க இடமாகும். பொருளுரை. இந்த மேற்கோள் பிரம்ம சம்ஹிதையிலிருந்து 5.56 வருவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். நம்ம ஸ்டாப் பண்ணலாம் இதுல. ஏன்னா எங்க கனெக்ட்ன்றதை பார்த்துட்டோம். வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியைவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம்.